ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பூமி மாசம் சேனல். நம்ம இந்த வெள்ளம் நம்ம என்ன பார்க்க வரணும், ஒரு வேறலான ரீதியில் கைஸ் நாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பட்டர் மசாலா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பூமி சேனலுங்க. சிக்கன் மட்டர் மசாலாங்க செம்ம சூப்பராக இருக்கும். பட்டர் போட்டு செய்யறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எளிமையாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேவைக்கிற தக்காளி ஒரு 6 பழம் குட்டி குட்டி பழமாக கொஞ்சம் மீடியமாக சைஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. வெங்காயம் அரைஞ்சி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், லெமன் கொஞ்சம் 1/2 பழம் பிழிஞ்சிக்கலாங்க. சிக்கன் 1 கிலோ எடுத்து வச்சுக்கிறேங்க. தேவைக்கான கரம் மசாலா, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இருக்கிற சிக்கனில் ஃபஸ்ட்டு நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவைக்கானது லைட்டாக போட்டுக்கலாங்க. ஏன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றோம், கொஞ்சம் நான் போட்டுக்குவேங்க. இப்போ ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சிக்கலாங்க. போதும். நம்ம தக்காளி வேறு போல நல்லா புளிப்பாக இருக்கும், அதாவது 1/2 பழம் போதுங்க. லெமனை புழிஞ்சிக்கலாம். இப்போ இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போதும். இப்போ இருக்குல்லைங்க, மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/4 கரண்டி தாங்க எடுத்து வச்சுக்கிறேன். தேவைக்கான உப்புங்க, கொஞ்சம் கருவேப்பிலை வாசத்துக்கு சொன்னாங்க. இது எளிமையாக செய்யலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இதை நம்ம இருக்குல்லைங்க, முந்திரி போட்டுக்கலாம். நான் முந்திரி போடாமல் பூண்டில் செய்கிறேங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வச்சே நம்ம பண்ணிக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாம் பரட்டி வச்சிடலாங்க. அந்த மசாலா உப்பு காரெலாம் உள்ளே இறங்கட்டுங்க. சரிங்களா, நல்லா பரட்டி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டுங்க. நீங்கள் காஷ்மீர் மிளகா கிடச்சா கூட போட்டுக்கோங்க, நல்லா கலர் கிடைக்கும் சிக்கனில். அது நல்லா ரெட் கலர் நல்லா கிடைக்குங்க. நான் நார்மலாக மிளகாத்தூள் தாங்க போட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் பரட்டி வச்சுக்க, உப்பு காரம் உள்ளே இறங்கட்டுங்க சிக்கனுக்குள்ளே. இப்போ இருக்குல்லைங்க, ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. இப்போ இருக்குல்லைங்க, நம்ம பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பட்டர் இருக்குல்லைங்க, அதிலே பாதி பண்ணி போட்டுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பூண்டை நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. நான் பூண்டு ஒரு 3 பூண்டு தொளிச்சு வச்சுக்கிறேங்க. தொலியை உரிச்சிட்டு வச்சுக்கிறேன். சீக்கிரம் அப்போ தான் நல்லா வணங்கும். பூண்டு வாசம் அடிக்காதுங்க, அதான் தொலியை உரிச்சு போட்டுக்க. தொலியோடு போட்டு செய்யலாம், இப்படி செய்யலாங்க. இந்த மாதிரி உரிச்சு செய்யுங்க. இந்த மாதிரி சிக்கன் செய்யும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு 3-4 பூண்டு இருக்குங்க. சின்ன பூண்டு ஒரு 4 பூண்டுங்கிறது நல்லா காட்டமாக நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பூண்டை வதக்கிக்கலாம். கொஞ்சம் பொன்னிறம் வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த டைமில் இருக்குல்லைங்க, முந்திரி போட்டு வறுத்துக்கலாங்க. நமக்கு நிறைய கிரேவி கிடைக்கும். நான் அதான் பூண்டு போகிறேங்க. இந்த மாதிரி பூண்டு வதக்கி இப்போ அரைச்சிங்கன்னா நிறைய நமக்கு கிரேவி வருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறம் வந்துச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்ததுன்னா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போடுங்க, ஒரு 4 வெங்காயம் எடுத்து போடுங்க. அப்போ நமக்கு நிறைய என்ன கிரேவி கிடைக்கும் நிறைய பேத்துக்கு. இப்போ பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சி போடுவேங்க வெங்காயம். இப்போ அரைஞ்சிட்டுருக்கிறேன். இப்போ நான் ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் பெருசாக போட்டுக்கோங்க. இதனால் வணங்கிட்டு இருக்கட்டுங்க. இந்த மாதிரி செய்யப்போ மிளகு ஜீரகம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது போட்டுக்கலாம். அப்புறமேட்டு தக்காளி ஒரு 6 பழம் இருந்துச்சு இல்லைங்க, மீடியமான சைஸ் தக்காளி தாங்க. நான் போகிற ஒரு 6 பழம், நமக்கு நிறைய கிரேவி கிடைக்கும், போட்டுக்கலாம். இந்த மாதிரி வணக்கிக்கோங்க நல்லா. இப்போ மறுபடியும் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் 4 வெங்காயம், அதில் 2 வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இப்போ மிளகாத்தூள் இல்லைங்க, ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ சிக்கன் கரெக்டாக இருக்குங்க அந்த காரம். இப்போ இந்த மசாலுக்கு வேணுங்கிறத போட்டுக்கிறேன். இப்போ கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/4 கரண்டி போட்டுக்க. மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்க. இந்த வெங்காயம் தக்காளிக்கு வேணும் இல்லைங்க, நல்லா இப்போ வணக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, சீக்கிரம் தக்காளி நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி வணக்கி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ 2 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. அது கூடயே நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த தக்காளி கொஞ்சம் இதாகட்டுங்க, அப்போ இறக்கி வச்சிடலாம். அப்புறம் நல்லா ஆறட்டும். இப்போ தக்காளிலாம் கொஞ்சம் வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம், நல்லா ஆறட்டுங்க. இப்போ சிக்கன் இருக்குல்லைங்க, அப்படியே வடிச்சிட்டு தான் நான் பெட்டி வச்சுக்கலாம். அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இருக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க, கொஞ்சம் லைட்டாக. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. அதிலே சும்மா அப்படியே கிளறிக்கலாங்க. கொஞ்சம் அந்த மசாலா கொஞ்சம் இதாகட்டும். அந்த சிக்கனை கொஞ்சம் இப்போ எண்ணெய் 2 ஸ்பூன் பக்கம் நான் ஊற்றுறேங்க. போதும். அப்புறம் பட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அதே நல்லா நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி இறக்கி வச்சுக்கலாங்க. அந்த சிக்கன் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு சூடுற அளவுக்கு கிண்டிக்கலாங்க. நல்லா நான் அப்படி தாங்க கிண்டுறேன். இந்த மாதிரி கிண்டிட்டு பண்ணுங்கள். இது எளிமையாக செய்யலாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எல்லா விதத்துக்கும் பிடிக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாங்க. பொமி சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் எப்படி டேஸ்ட்டு. இப்போ இந்தளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க கொஞ்சம். இப்போ இறக்கி வச்சிடலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். நான் காரம் கம்மியாக தான் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ நல்லா தூக்கலாக சாப்பிட்டீங்கன்னா நல்லா போட்டுக்கோங்க. சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னா போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி தாங்க செய்கிறேன். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. இப்போ இவங்க நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாங்க.
இந்த மிளகு ஜீரகம் போட்டோம் பார்த்தீங்களாங்க, அந்த வெடுக்கு வாசனை நமக்கு அடிக்காது சிக்கன்லாம், அதனால் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நைஸாக நம்ம அரைச்சிக்கலாங்க, மிக்ஸியில் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டாங்க, மூடி வச்சு நான் நல்லா நைஸாக அரைக்க போகிறேங்க. அரைச்சி இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க போதும். இப்போ அதே வடைச்சட்டியில் வச்சுக்கோங்க, அந்த வெங்காயம் வணக்கின பார்த்திங்களா, அதே வடைச்சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் பட்டர் போட்டுக்கலாங்க, நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ அதே கொஞ்சம் போட்டுக்கிறேங்க பட்டர், இன்னும் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா உருகிட்டுங்க. இப்போ இருக்குல்லைங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ஒரு ஸ்பூன் பக்கம். இப்போ 2 பிரியாணி இலை போட்டுக்கலாங்க, 2 ஏலக்காய் போட்டுக்கலாங்க, ஒரு பட்டை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க அதுக்கு. இதை நல்லா வணக்கலாங்க. இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா அந்த வாசம் வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விடலாங்க, அந்த பட்டை இலையெல்லாம் நல்லா வாசமாக வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதெல்லாம் இருக்குல்லைங்க, எல்லாம் ஊற்றிடலாங்க. பாருங்கள், இதெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு ஊற்றுங்க, டப்புன்னு மேலே தெரிக்கும் மசாலா ஊற்றுறதுனால. அடுப்பை கம்மி பண்ணி வச்சு ஊற்றுங்க. இப்போ நல்லா எல்லாம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றுங்க, 1 கிளாஸ் பக்கம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, ஏன்னா சிக்கனில் கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயம் வணக்கும் போது கொஞ்சம் லைட்டாக போட்டேங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாங்க, தேவைக்கான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிங்க. இப்போ சிக்கன்லாம் போட்டுடலாங்க, நம்ம லைட்டாக சூடு பண்ணி வச்சதெல்லாம் போட்டுடலாங்க. நல்லா கெட்டியாக வருங்க, அது பூண்டு வணக்கி வச்சோன்னா கிரேவி நமக்கு நிறையா வரும், நல்லா கெட்டியாகவும் இருக்குங்க. இல்லாட்டி முந்திரி கூட போட்டுக்கலாங்க, நிறையா நமக்கு கிரேவி கிடைக்கும். என் வீட்டில் இருக்கிறது சிம்பிளாக செஞ்சேங்க, ஆனால் அட்டகாசமான டேஸ்ட்டுங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ நல்லா கிண்டி விடலாங்க, கொஞ்சம் மூடி போட்டு வச்சுலாம் நல்லா சிக்கன்லாம் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டுக்கு, நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா இப்போ நல்லா நல்லா கிரேவி பதம் இறக்கிடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி, அதுக்கு எண்ணெயெலாம் லைட்டாக பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க, ஓரத்தில் பட்டலாம். இப்போ இருக்குல்லைங்க, எல்லாம் கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் தண்ணி இருக்குல்லைங்க, கொஞ்சம் இதாகணும், கம்மியாகணும். அந்த பூண்டு வணக்கி போட்டோன்னா நமக்கு கிரேவி மாட்டம் வந்துடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்குது. இப்போ கஸ்தூரி மெஞ்சி 1 ஸ்பூன் எடுத்து நல்லா நான் கசக்கி போடுறேங்க. இது வெந்தயக்கீரை தாங்க, இதாங்க இந்த குழம்புக்கு அட்டகாசமாக டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக அப்படி பின்னி கையில் உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஹோட்டல் கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் வேக ஒரு 5 நிமிஷம் வேக வைக்காங்களாம், மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ பாருங்க, இந்தளவுக்கு நான் வேக வச்சுட்டேன், நல்லா கிரேவி பக்கத்து வந்துருச்சுங்க. இந்த டைம் நம்ம இறக்கிடலாங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். இப்போ ஒரு பட்டர் போட்டுக்கலாங்க, அப்படியே உரியிருங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. போமிம்மா சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா சூப்பரான பார்த்தீங்கன்னா பன்னீர் மசாலா ரெடி ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை. மீண்டும் சந்திப்போம்.